ஹே காய்ஸ், வெல்கம் பேக். ஸோ இன்னைக்கு நம்ம ஏலகிரியில் தான் இருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்டாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸ் போய் விசிட் பண்ண போகிறோம். போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வழியே இல்லை, ஆக்சுவலி ரோட்ஸே இல்லை, இதில் ஆஃப் ரோடாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஒரு வழியாக நம்ம வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி தான் வரல. பட் நம்ம பாய்ஸோட எங்கே போனாலுமே ஒரு என்ஜாய்மெண்ட் தான் எப்போவுமே. ஸோ இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்க நம்மளோட 4ஆவதான ஆள் கேபி கேப்சர்ஸ் பிஹைண்ட் த கேமரா. ஹலோ கைஸ், டாட்டா சொல்லுங்கள் எல்லாருக்கும். ரத்த கொதிப்பு புள்ளிங்க இவன் தான் கேங்கில். அவன் பாருங்க டாலர் பிக் பாஸ் மைக்கப்படி பண்ணி நாடுக்கு சுற்றின்னு இருக்கான்.